சார் நாளைக்கு புதுக்கோட்டை திருவிழா சார். ஊரு மகிழ்ந்திடணும், நாடு செலுத்திடணும், சாமியை கும்பிட்டுக்கோ, பூமி விளையணும். நல்லா அடிச்சிட்டு மாசு ஒன்று கூடி இடுப்போம் பேரு திருவப்பூர் வந்து பாரு. வெல்கம் டு மெண்டல் மங்கி யூடியூப் சேனல். வணக்கம் நண்பாஸ். நம்ம புதுக்கோட்டையில் இன்னைக்கு தேர் திருவிழாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கே இதாங்க பெரிய திருவிழா. புதுக்கோட்டையில் இன்னைக்கு மக்கள் கூட்டம் அங்கங்க அலம் போதுங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் இந்த திருவிழாவுக்கு வந்துட்டு போன ஃபீலிங்ஸ் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருக்கும். அது எப்படி இருக்குன்னு கடைசியில் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வாங்க திருவிழா பார்க்க போகலாம். இதான் நண்பா புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட். புதுக்கோட்டை சுற்றி பார்க்க ஏகப்பட்ட பிளேசஸ் இருக்குங்க. அதை நம்ம அப்கமிங் வீடியோஸில் கண்டிப்பாக பார்ப்போம். புதுக்கோட்டையில் இப்போ எங்கே பார்த்தாலுமே திரும்புற இடம்லாம் அன்னதானமாக இருக்கும். ஸோ 100 இடத்துல அன்னதானம் போடுவாங்க. அப்போ நம்ம அங்கே போகல. நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணன் நம்ம மெண்டல் மங்கி சேனலோட ஒரு பார்ட்னர் தான் அவர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அவர் தான் அந்த அன்னதானமே போடுறாரு. அவரை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க டியோ பிள்ளைங்க பாருங்க கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ஸிங் அடிச்சிட்டு போவாங்க. இதாங்க நம்ம அண்ணன் வெள்ளை சட்டை. ஐயாதோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயாதோர. நம்மளுக்கு வாழ்க்கையில் இது ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு. அதை நம்ம எப்போவுமே டைமை வேஸ்ட் பண்ணவே சாப்பிடணும். அப்படி தான் நாங்களும் உட்காந்து வேலையை ஆரம்பித்தோம். அண்ணன் ரசம் பாயாசம் அப்பளம் மோர் கூட்டு பொரியல்னு அசத்தி பின்னிட்டாரு. ஆனால் அண்ணனை பார்க்கையில தான் எனக்கு இந்த பாட்டு ஞாபகம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நேற்று வரைக்கும் மனிதனப்பா இன்று முதல் நீ புனிதனப்பா. நம்ம இதாங்க நம்ம கோயிலோட ஆர்ச்சி. நம்ம ஆர்ச்சிக்கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தாங்க. 1.5 கிலோமீட்டர் தான் கோவில் இருக்குது. என்ன 1.5 கிலோமீட்டர் அப்படியே ட்ராவல் பண்ணி போகிறேன் அப்படின்னு கேட்டால் போகிற வழி தாங்க அந்த ட்விஸ்ட்டே இருக்குது. ஏன்னா வந்து நம்ம போகிறதுக்கு போர் அடிக்க போகிறது இல்லை. ஏன்னா போகிற வழியில் கண்ணுக்கு குளிர்ச்சியாக விதவிதமாக கலராக ரகமாக ஒன்றுங்கன்னு சொல்ல மாட்டேன், பொருட்கள் இருக்குன்னு சொல்ல வரேன். ஸோ அதை எங்களோட சேர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். உங்களுக்கே அதை பாருங்கள். அண்ணன் இந்த இடத்துல ஏன் ஸ்லோமோ போட்டாருன்னு தெரியல. அது உங்களுக்கு தெரிஞ்சால் பார்த்து சொல்லுங்கள். சரி ஓகே, நம்ம இதில் ஸ்மூவ் நம்ம போவோம். அண்ணன் இந்த வீடியோ காண்டி உழைச்சிக்கிட்டே இருக்காப்புல. ஆனால் தம்பி அப்படி இல்லை, பிள்ளையில தேடிக்கிட்டு இருக்காப்புல. இப்போ பாருங்களேன் தேடிட்டு இருப்பாப்புல. அங்கே பாருங்க முன்னாடி பின்னாடியுமா பார்க்குறாரு. திருட்டு மொழி மாதிரி முழிக்கிறாரு பாருங்க. பிள்ளையில பார்க்குறாரு. ஏன்னா எக்ஸ் லவரை தேடிக்கொண்டு இருக்கிறார். அங்கே பாருங்க நண்பா கோயிலோட கோபுரம் தெரியுது. நான் சங்கத்தமிழ் அண்ணன் காணோம். ஆனால் கரியால் அண்ணன் தான் வீடியோ காண்டி ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைச்சிக்கிட்டே இருக்காப்புல. அந்த கோழியெல்லாம் வெட்டி திருவிழா வந்து சிறப்பான முறையில் போயிட்டு இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த தீ மிதிக்கிறது. உங்களுக்கு இந்த லைனை பார்க்கல சின்னதாக தான் தெரியும். யாருமே இல்லாத மாதிரி தான், அவ்வளோவா கம்மியாக தான் இருக்குது கூட்டம் அப்படின்னு தெரியும். ஆனால் நீங்கள் கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். நீங்கள் காலைல சாமி கும்பிட போனீங்கன்னா சாயங்காலம் தான் வெளியிலே வரலாம். அந்தளவுக்கு இருக்கும் கூட்டம். இனிமேல் தான் நண்பா ஆட்டமே ஆரம்பம். புதுக்கோட்டையில் இருக்க ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து பசங்க அவ்வளோ பேர் வந்து இந்த திருவிழாவை என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா டான்ஸு எவ்வளோ மனசில் கவலைகள் இருந்தாலும் இங்கே வந்து இந்த டான்ஸ் ஆடுறதுல அது எல்லாமே நம்மளுக்கு மறந்து போயிடும். நம்ம தலை அஜித் சொல்கிற மாதிரி சாமி இல்லை சாதி இல்லைன்னு சொல்கிறவங்க கூட தான் சனத்தை பார்க்க ஓடி வருவாங்க அந்த திருவிழாவுக்கு. நண்பா காலையில் ஆட்டம், சாயங்காலம் தேரோட்டம், நைட் ஆனாலும் குறையாதுங்க கூட்டம். இதாங்க நண்பா நம்ம புதுக்கோட்டை.
என்ன டான்ஸ் ஆடுறேன்னு சொன்னார். எதுக்கு பாட போகிற அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு விஷயம் சொன்னார். எக்ஸில் வர பார்த்தேன், அவன் ஹஸ்பண்டை பார்க்கல சொட்டத்தில் இருக்காண்டா, அது எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு இந்தா குத்த வாங்கி குத்த அண்ணனை பாரியா என்னம்மா ஆடுறாரு. அண்ணன் இவ்வளோ சந்தோஷமாக இருந்தது நான் பார்த்ததே இல்லை. முக்கியமாக இந்த பையனை பற்றி நான் சொல்லியே ஆகணுங்க. அந்த பையன் ஸ்மைலை பார்க்கல திருவப்பூர் முத்துமாரியம்மனே சிரிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாக இருந்தான் அந்த பையன். சொல்லி ஆகணுங்க. நம்ம புதுக்கோட்டை பொண்ணுங்களை பாருங்க என்னவா டான்ஸ் ஆடுறாங்கன்னு. அக்கினி சீரகே நாங்கள் ஆடின ஆட்டத்தை பார்த்து பூமி குலுங்கி மேகம் அதிர்ந்து மழையே வந்துருச்சுங்க. கொட்டுற மலையிலையும் குறையாத கொண்டாட்டங்க. பார்த்தவிழி பார்த்தபடி பூத்து இருக்க அந்த கூட்டத்தில் இந்த மஞ்சள் கலர் சட்டையை மட்டும் கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கங்க. ஏன்னா கையில் நம்பர் எழுதிச்சுட்டு ஒரு பொண்ணுகிட்ட கொடுக்குறதுக்காண்டி போயிட்டு இருந்தார். இதை நாங்கள் அவருக்கே தெரியாமல் வீடியோ எடுத்துருந்தோம். அவர் கொடுத்தாரா இல்லைன்னா எங்களுக்கு கடைசியில் தெரியல. அந்த பொண்ணுக்கு முன்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனார். அதுக்கப்புறம் நாங்கள் அவரை திரும்பி தேடி பார்த்தோம். அந்த பாருங்க கையில் நல்லா வாட்ச் பண்ணுவேன் சின்ன திரும்பி தேடி பார்த்தோம். அவர் கிடைக்கல. சரி நாங்கள் உங்களுக்கு வந்துட்டோம். நண்பா நம்ம இவ்வளோ நேரமாக எதிர்பார்த்துக்கிட்டு அந்த தேர் வந்துருச்சுங்க. நம்ம இழுக்க போகிறோம். இதுக்காண்டி தான் கோடான கூடிய மக்கள் அதுக்கு பாருங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் அதுக்காண்டி வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அதை நம்ம ஃபைனலாக வந்துருச்சு. நம்ம அதை இழுக்க போகிறோம். லைக் பண்ணுறவங்க நல்லா இருப்பாங்க, கமெண்ட் பண்ணுறவங்களும் நல்லா இருப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. இது மூணுமே பண்ணுறவங்க பரம்பரையாக தலைமுறையாக நல்லா இருப்பாங்க. நான் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்காண்டி நான் ப்ரே பண்ணிக்கிறேன். வாங்க நம்ம தேரை இழுக்க போகிறோம். அதை சேர்ந்து நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து ஃபீல் பண்ணுங்கள். ஸோ நண்பா ஃபைனலாக திருவிழா முடிஞ்சு நீங்கள் அந்த திருவிழாவை பார்த்தீங்க. ஸோ அது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபீல் கொடுத்துச்சுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்புகிறோம் ஒரு நல்ல குட் ஃபீலிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. ஸோ திருவிழா விட்டு வர மனசே இல்லை. ஸோ புதுக்கோட்டை எப்போவுமே ஜேஜேன்னு தான் இருக்கும். ஆனால் இது மாதிரி ஜேஜேன்னு வரணும் நாங்கள் இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆர்ஜே பிரவீன். போயிட்டு வரேன் நண்பா. பாய்.